டச் பண்ணுங்க போங்க. கொடுங்க போங்க சீக்கிரம் போய் மாமாம் கொடுங்க. கவு இல்லம்மா கோட். கொண்டு போய் கொடுங்க மாமாம் கொடுங்க. கொடுங்க மனு. பக்கத்துல வந்து அப்படியே ஒட்டினா எப்படி சாப்பிடும். ஃபுட்டு முன்னாடி வந்து ஏதாச்சும் ஊட்டாம கீழே ஊட்ட சொல்லு. கோட் தம்பி நின்றுக்கியா? போட் கோட் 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 கோட். அங்கிருந்து போய் எடுத்து குடிக்கலாம். எடுத்து குடு. வெயிட் பண்ணுது பாரு குடு. ஏன் தம்பி அதுக்கு ஐஸ்கிரீமா ஊட்டுற? ஏமா மூஞ்சி வேலை வீட்டே எடுத்துக்க மாட்டேங்குதா அதனால விட்டேன். தம்பி எந்த கோட்டு கண்ணையும் குத்தக்கூடாதுமா. கவுலம்மா அது கோட்டு அம்மா. மனு மம்மம் கொடுங்க. கேக்குது மம்மம் கேக்குது. அது அதுக்கு மேல வர முடியாது தங்க. அவ்வளவுதான் வருவாங்க. மம்மம் எடுத்து கொடுங்க. கொடுங்க பாருங்க. மண்ணு பயந்துட்ட. இல்லம்மா அதுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்குது எங்க அப்பா. அந்த பக்கம் போல இன்னொரு கோட் பார்க்கலாம். இங்க பாரு மண்ணு ஷீப். பாபா பிளாக் ஷீப் மண்ணு. ரெண்டுமே ஒண்ணுதான் சொல்லுமா? ஆமா கொடுங்க. ஷீப் பாருங்க மனு. ஷீப். Hey, careful. Unsit. Sheep Manu. அது இவனை பார்த்து பயந்துக்கிட்டு போகுது. பா கத்துமே. எப்படி கத்துமா? ஷீப் எப்படி கத்துமா? எப்படி கத்து? ஐயோ அப்படி ஜம்பெல்லாம் இருக்கு பண்ணி கத்தாமா. எங்கதான் வேணாம். இங்க வா. இங்க பாரு கத்துச்சு பாரு ஷீப். ஷீப் கத்துது போய் பாருங்க. இங்க பாருமா அது. வாய வைக்க கூடாது. எப்படி கத்துச்சுமா ஷீப்பு? கவு இல்ல மதி ஷீப்புமா. அக்கா அக்கா. பேபி எல்லாம் போறோம். இங்க பாருங்க ஷீப் எல்லாம் வந்துருச்சு. குடு. அங்க போயிடுச்சு பாரு ஷீப்பு. ஏய் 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 இங்க வா. ஹார்ஸ் பார்க்கலாம் வா. ஹார்ஸ் பார்க்க போலாம். அங்க பாருங்க ஹார்ஸ் ரைடு கூட்டு போறாங்க. போங்க வேற வைப்பாங்க பாப்பா. இங்க போய் பாருங்க ஹார்ஸ் வருது பாருங்க. இந்த பக்கம் திரும்பி பாருங்க ஹார்ஸ். போங்க ஹார்ஸ் ரைட் போங்க. யஷ்வந்த் போங்க. அவனை கூப்பிட்டு வா.
ஹார்ஸ் ரைடு போகலாம். வேணாம் bro. ஏன் ரைடு போயிட்டு வரட்டும், நல்லா இருக்கு அந்த ஹார்ஸ் பார்க்க அழகா. மனு இங்க வா. மனு இங்க. ஹார்ஸ் பாருங்க, சீக்கிரம் வாங்க, இங்க பாருங்க. ஹார்ஸ் தான். ஹார்ஸ் அவன் உட்கார முடியாது. நம்ம உட்காரல, நான் இவன் உட்கார.